பீன்ஸ் பருப்பு உசிலி பண்ண போகிறோம். அதுக்கு கடலைப்பருப்பு 4 வரமிளகா ஊற வச்சுருக்கேன். உப்பு சேர்த்து அரைச்சிக்கணும். காயை கட் பண்ணி வச்சுருக்கேன். வாங்க பார்க்கலாம். கடலைப்பருப்பு மிளகா வறுத்து ஊற வச்சுருக்கேன் உசிலிக்கு. அதோட மஞ்சப்பொடி, உப்பு, பெருங்காயம், கருவேப்பிலை எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சி வச்சுக்கணும். அரைச்சிட்டு எண்ணெயில் கடுகு உளுத்தம் பருப்பு தாளித்து கொஞ்சம் நிறையாவே எண்ணெய் விட்டு இதில் போட்டு அரைச்சதை போட்டு வதக்கணும். வாங்க பார்க்கலாம். இந்த மாதிரி அரைச்சிட்டதை கலர்றோம் பாருங்கள். பீன்ஸ் வெந்தாச்சு, இதை போட்டு கலர வேண்டியதுதான். உதிரியாக வர வரையும் நல்லா வறுத்துக்கணும். காயப்போடும். பருப்பு உசிலி ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் செஞ்சு பாருங்கள்.